record on the computer. அதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்றேன். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिके। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जने शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा शिवपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारूप्यस्य कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओके, रीडिंग फ्रॉम भागवतम 4th canto 22nd chapter 4th ஸ்லோகா. யாரெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கை உயர்த்துங்கோ. ஜெயந்தி மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். மாதாஜி கலாவதி படிக்கிறேன் மாதாஜி. கை உயர்த்துங்கோ, கை உயர்த்துங்கோ. என்னதுல வராது மாதாஜி. ஓகே ஃபைன். எல்லாரும் மியூட்ல இருங்கோ, உங்களுக்கு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா உங்களுக்கே தெரியறது இல்ல, வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸ் எல்லாமே இதுல இம்பாக்ட் ஆகும். தேங்க்யூ வெரி மச் ஆக்சுவலி. ஓகே, கௌரவாத் यन्त्रिद सप्य परस्यादै कन्दर विविवत् पूज्यां शक्रे गृहीदात्यर हनासनान्। हरे हरे कृष्णा माताजी। गौरवतन्त्रिताः सभ्यः प्रस्रयादै गन्धरः विधिवत् पूजयां चक्रे गृहीदातयत् हनाशनान्। கௌரவாத் பெருமைகள், அந்திரிதா முற்றிலும், சப்ய உயர்ந்த, நாகரிகமுடன், பரஸ்ரய பணிவுடன், அதை தலை தாழ்ந்து, விதிவத் சாஸ்திரங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி, பூஜையாம் வணங்கினார், சக்ரே செய்யப்பட்டது, கிரகீத ஏற்றுக்கொண்டு, அதி உட்பட, அர்ஹனா வரவேற்புக்குரிய முறைகள், ஆசனான் அமர்வதற்கு உரிய இடங்கள். மொழிபெயர்ப்பு. முனிவர்கள் பெருமைகளின் உணர்ச்சி வயப்பட்ட பிருது மகாராஜா சாஷ்டாங்கமாக அவர்கள் முன்னே வீழ்ந்து வணங்கினார். பிறகு சாத்திரங்களில் கூறப்பட்டுள்ள முறைக்கேற்ப அவர்களை வரவேற்று அவர்களுக்குரிய ஆசனங்கள் மன்னர் சுட்டிக்காட்டியவுடன் அவர்களும் மன்னரது வரவேற்பினை மனதார ஏற்றுக்கொண்டு அவர் காட்டிய இடங்களில் அமர்ந்தார். பொருளுரை. இந்த 4 குமாரர்களும் வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த பரம்பரை ஆன்மீக குருமார்கள் ஆவார்கள். பிரம்ம சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம் மற்றும் ருத்ர சம்பிரதாயம் என்று சொல்லப்படும் 4ல் குமார சம்பிரதாயம் என்பது இந்நான்கு குமார்களிடம் இருந்து தோன்றியதாகும். ஆகையினால்தான் இச்சம்பிரதாய ஆசாரியர்களிடமிருந்து பிருது மகாராஜா மிகவும் மரியாதையை உடையவராக விளங்கினார். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் கூறுகின்றார், சாசா திரிவேன சமஸ்த சாஸ்தை, ஓர் ஆன்மீக குரு அல்லது பரம்பரை ஆச்சாரியார் முழுமுதற் கடவுளுக்குரிய மரியாதையை பெற தகுந்தவர். விதித்வத் என்னும் இவ்வார்த்தை இஸ்லோகத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதன் பொருள் உயர்ந்த சீட பரம்பரையில் வந்த ஆச்சாரியரையோ அல்லது ஆன்மீக குருவையோ வரவேற்க சாஸ்திரங்கள் கூறியுள்ள முறையினை பின்பற்றுவதில் பிருது மகாராஜா முனைப்பாக இருந்தார் என்பதாகும். ஒரு குருவினை சந்திக்க நேர்ந்தால் உடனடியாக அவர் முன் வீழ்ந்து வணங்குதல் வேண்டும். பிருது மகாராஜா இதை சரியாக செய்ததினால் பரஸ்ரயாதை கந்தர என்னும் சொற்கள் இங்கே பயன்பட்டபடியிருக்கின்றன. மனதில் எந்தவித
கிலோசமும் இன்றி குமார்களின் முன்னால் அவர் வீழ்ந்து வணங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. तत्पादसौल सलिलैर्मार्जितालगवन्दनः तत्र शीलवदामृतम् आशारन्मान्यन्य इवः. यस कलावती माताजी वास. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण. तत्पादसौ सलिलैर्मार्जितालगबन्धनः तत्र शीलवदामृतम् आसारन्मान्यन्निगिव. तत्पाद कलावती माताजी வாய்ஸ் வரல. யாருக்கு கேக்குதா அவங்க பேசுறது? கேட்கல மாதாஜி. அவர்களின் பாத கமலங்களை சௌச கழித்தார். அழக தலை தங்கிய மானையன் இவ போல. மொழிபெயர்ப்பு. அதன் பின்னர் மன்னர் நீர் கொண்டு குமாரர்களின் பத்ம பாதங்களை கழுவி அத்தீர்த்தத்தினை தன் தலையில் தெளித்துக் கொண்டார். மிக உயர்ந்த நிலையில் உள்ள மன்னர் கூட அம்மரியாதைக்கு உரிய செயலினை செய்ததன் மூலம் உயர்ந்த ஆன்மீக பெரியவர்களை எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்பதை எல்லோருக்கும் எடுத்து காட்டினார். பொருளுரை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார், ஆபனி ஆச்சரி பிரபு ஜீவேர சிகாய. ஆச்சாரியராக இருந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எவற்றையெல்லாம் போதித்தாரோ அவற்றின்படியே அவர் வாழ்க்கையில் நடந்தும் காட்டினார். மிக உயர்ந்த அருளாளர்கள் அவர் கிருஷ்ணரின் அவதாரம் என்று கண்டுபிடிக்கப்பட்ட பின்னரும் கூட அவர் எவரிடத்தும் தன்னை ஓர் அவதாரமாக எண்ணி பேசியதே இல்லை. மாறாக ஒரு பக்தனுக்கு உரிய பணிவுடனே தான் அறிவுரை நல்கினார். ஒருவர் கிருஷ்ணரது அவதாரமாக இருந்தாலும் அல்லது அவரது அதிகாரத்தை பெற்றவராக இருந்தாலும் கூட அவர் தன்னை அவதார புருஷராக விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடாது. காலம் வரும்போது மக்கள் தானாகவே உண்மையை உணர்ந்து கொள்வர். பிருத்து மகாராஜா ஒரு எடுத்துக்காட்டான வைணவ மன்னர். ஆதலினால் தனது நடத்தையின் மூலம் குமாரர்களை போன்ற ஆன்மீக அருளாளர்கள் எங்கனம் வரவேற்க வேண்டும் என்பதை பிறருக்கு பாடம் கற்பித்தார். தெய்வீக அருளாளர் ஒருவரது இல்லத்திற்கு வருகை தந்தால் அவ்வில்லத்திற்கு உரியோன் முதலில் அவர் கால்களை கழுவி அந்நீரினை எடுத்து தன் தலையின் மீதும் தன் குடும்பத்தார் தலைகளின் மீதும் தெளித்தல் வேண்டும். பிருத்து மகாராஜாவும் இதனைத்தான் செய்தார். ஏனென்றால் அவர் சாதாரண மனிதர்களுக்கிடையில் உதாரண ஆசானாக விளங்கியவர் அல்லவா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆடகாசனஹாசீனான் ஸ்வதிக்ஷ திஷனேஷ்வ இவ பாவகான் ஸ்ரத்தா சம்யம சம்யுக்த பிரீதா பிராஹ பவாக்ரஜான். எஸ் கீதா மாதாஜி. கீதா மாதாஜி வாசிங்க. பத்மா மாதாஜி வாசிங்க. பத்மா மாதாஜி. ஆட ஆசன ஆசீனான் ஸ்வதிஷ்ணன் ஏஷ்வ இவ பாவகான் ஸ்ரத்தா சம்யம சம்யுக்தம் பிரீத பிராக பவாக்ரஜான். ஆடக ஆசனே, பொன்னாளான சிம்மாசனத்தின் மீது ஆசினான் அவர்கள் அமர்ந்த பொழுது, ஸ்வதிஷன் ஏஷி பலிபீடத்தின் மேல், இவ போல பாவகான் தி ஸ்ரத்தா மரியாதை, சம்யம அடக்கம், சம்யுக்தக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற, பிரீத்தக மகிழ்ந்தனர், பிராக சொன்னார், பவ சிவபெருமான், அக்ரஜான் மூத்த சகோதரர்கள். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. இந்நான்கு மகா முனிவர்களும் சிவபெருமானுக்கு மூத்தவர்கள் ஆதலினால் அவர்கள் தங்கள் ஆசனங்களில் அமர்ந்திருந்த தோற்றமானது பலிபீடத்தில் எரிகின்ற நெருப்பினை போல் இருந்தது. பிருத்து மகாராஜா அவர்களிடத்து கொண்டிருந்த உயர்ந்த மரியாதை மற்றும் மதிப்பின் காரணமாக மிகவும் அடக்கத்துடன் பேசத் தொடங்கினார். பொருளுரை. குமாரர்கள்
இங்கே சிவபெருமானின் மூத்த சகோதரர்களாக குறிப்பிடப்படுகின்றனர். பிரம்மதேவனிடமிருந்து இந்நான்கு குமாரர்களும் தோன்றியவுடன் அவர்கள் மனம் முடித்து மக்கள் தொகையை பெருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டனர். படைப்பின் ஆரம்பத்தில் மக்கள் தொகை மிக அதிக அளவில் தேவையாக இருந்தது. ஆகையானால் பிரம்மதேவன் ஒரு மைந்தனை படைத்து அவன் மற்றொருவனை படைக்க வேண்டும். இவ்வாறாக மக்கள் தொகை அதிகரிக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். குமாரர்களிடமும் அவர் இதுபோல் வேண்டிய பொழுது அதை அவர்கள் மறுதளித்தனர். அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருந்து பகவானுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்று விரும்பினர். குமாரர்கள் நைஷ்டிக பிரம்மச்சாரி, அதாவது திருமணமே முடிக்காதவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் மனம் முடிக்க மறுத்தவுடன் ஆத்திரத்தினால் பிரம்மதேவனின் கண்கள் சிவந்தன. அப்போது அவர் கண்களுக்கு இடையிலிருந்து சிவபெருமான் அல்லது ருத்ரன் என்பவர் தோன்றினார். இதனைத் தொடர்ந்தே தமோகுணமானது ருத்ரன் என்று அறியப்படுகிறது. சிவபெருமானுக்கும் ஓர் சம்பிரதாயம் உண்டு. அச்சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ருத்ர சம்பிரதாயம் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆனாலும் அவர்களும் வைணவர்களே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஹோ ருதுருவாச்ச ஆஹோ ஆஷரிதம கிம் மே மங்களம் மங்களாயன யஷ்யேவோ தர்ஷனம் ஹி ஆஷீதுர்தரஷானம் சயோகிபிஹி. கீதா மாதாஜி படிக்கிறீங்களா இல்லையா? புஷ்ப மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. उवाच अहो आचरितमहिं मे मङ्गलं मङ्गलायनाः यस्य वो दर्शनं हि आसीद्दुर्दर्शनां च योगिभिः. பிருது உவாச்ச. பிருது மன்னர் கூறினார், அஹோ ஓ பகவானே, ஆச்சரிதம் முறை, கிம் என்ன, மே என்னால், மங்களம் மங்களம், மங்கள ஆயனாக மங்கள வடிவமானவர்களே, யஸ்ய எதனால், வக உங்கள், தர்ஷனம் தரிசனம், ஹி நிச்சயம், ஆசித் சாத்தியமானது, துர்தர்ஷனாம் காண்பதற்கு அரியது, ச கூட, யோகிபி சக்தி பெற்ற யோகிகளினால். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. பிருது மன்னர் கூறினார், எனது மரியாதைக்குரிய மகா முனிவர்களே, மங்களமே உருவெடுத்த வந்தவர்களே, சக்திமிக்க யோகிகளின் பார்வைக்கும் நீங்கள் அரிதானவர்கள். உண்மையில் நீங்கள் மிகவும் அரிதாக காணப்படுபவர்கள். எந்தவித முயற்சியுமின்றி எனக்கு நீங்கள் காட்சி தந்தமைக்கு நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. பொருளுரை. ஆன்மீக வாழ்க்கையின் வளர்ச்சியில் ஒருவனுக்கு அசாதாரணமான ஒன்று நேரிடுமானால் அது அஞ்ஞான சுக்ருதி அல்லது ஒருவனது அறிவுக்கு எட்டாத மங்களமான செயலினால் அது நேரிட்டது என்று புரிந்து கொள்ள வேண்டும். முழுமுதற் கடவுளையோ அல்லது அவரது உண்மையான பக்தனையோ நாம் காண நேரிட்டால் அது ஒன்றும் சாதாரண சம்பவம் அன்று. அவ்வாறு நேர்ந்தால் அது ஒருவனின் முந்தைய நல்வினை பயனால் என்று ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இது பகவத்கீதை 7.28 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏசாம் வந்த கதாம் பாபாம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம். தான் செய்த பாவ செயல்களின் பலன்களில் இருந்து ஒருவன் முற்றிலும் விடுபட்டு புண்ணிய செயல்களில் ஈடுபட்டால் பக்தி தொண்டிலும் ஈடுபட முடியும். பிருது மகாராஜாவின் வாழ்க்கை முழுவதுமே மங்கள செயல்களினால் நிரப்பப்பட்டு இருந்தும் குமாரர்களின் தரிசனம் தனக்கு எப்படி கிடைத்தது என்று வியந்தார். தான் அப்படி என்ன புண்ணியம் செய்தோம் என்று அவரால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியவில்லை. இது பிருது மகாராஜாவின் அடக்கத்தினையே காட்டுகிறது. அவர் வாழ்க்கை முழுவதுமே புண்ணிய செயல்களினால் நிரம்பியதினாலேயே பகவான் விஷ்ணு அவரை பார்க்க வந்தார். அதோடு குமாரர்களும் அவரை பார்க்க வருவார்கள் என்று அவர் தானே கணித்து கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சேத்லட்சுமி மாதாஜி வாசி. கிம் தஷ்ய துர்லபதரம் இஹலோக பரத்ரச யஸ்ய விப்ர பிரசீதந்தி சிவோ விஷ்ணுஸ்தா
ससानुगा। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम। किम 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 तस्य दुर्लभताम् इह लोके परत्र च यस्य विप्रः प्रसीदन्ति शिवो विष्णुश्च सानुगः। கிம் என்ன தஸ்ய அவரது துர்லபத்தரம் கிடைத்ததற்கு அரியது ஈக இவ்வுலகில் லோகே உலகம் பரத்ர மரணத்திற்கு பின் ச அல்லது யஸ்ய எவருடைய விப்ரஹா அந்தணர்களும் வைணவர்களும் பிரசீதந்தி மகிழ்வுருவ சிவ எல்லா மங்களங்களும் விஷ்ணு பகவான் விஷ்ணு ச அதுபோல ச ச அனு ச அணுக அவருடன் செல்கிறது. மொழிபெயர்ப்பு. அந்தணர்களும் வைணவர்களும் யாரை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றனோ அவனுக்கு அரியது இம்மையிலும் மறுமையிலும் ஏதும் இல்லை. அது மட்டுமல்ல, அவன் அந்தணர்களும் வைணவர்களும் சூழ்ந்திருக்கும் மங்களம் நிறைந்த சிவபெருமான் மற்றும் பகவான் விஷ்ணு போன்றவர்களின் அருளுக்கும் பாத்திரமாகிறான். பொருளுரை. எல்லா மங்களங்களும் நிறைந்த பகவான் விஷ்ணுவின் தொண்டர்களே அந்தணர்களும் வைணவர்களும் ஆவார்கள். இது பிரம்ம சமிகதியில் 5.38 உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பிரேமாஞன சுரித்த பக்தி விலோகனேனு சந்த சதைவ ஹிருதயேஷி விலோகயந்தி யம் சயாம சுந்தரம் அச்சிந்த குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தம் அகம் பஜாமி. முழுமுதற் கடவுளான கோவிந்தனின் மீது பக்தர்கள் கொண்ட அளவுக்கு அதிகமான அன்பின் அடையாளமாகவே பகவானை எப்போதும் அவர்கள் தங்கள் மனங்களில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். பகவான் எல்லோர் மனங்களிலும் தான் இருக்கின்றார். ஆனால் அந்தணர்களும் வைணவர்களும் மட்டுமே அவரை தன்னை மறைத்த யந்தனில் எப்போதும் உண்மையில் பார்க்கவும் உணரவும் செய்கிறார்கள். ஆகையினால் தான் அந்தணர்களும் வைணவர்களும் பகவானின் வாகனங்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் எங்கே சென்றாலும் சிவபெருமானையோ பகவான் விஷ்ணுவையோ அல்லது விஷ்ணுவின் அடியார்களையோ சுமந்தே செல்கின்றனர். 4 குமாரர்களுமே அந்தணர்கள் ஆகியனால் அவர்கள் பிருது மகாராஜாவின் மாளிகைக்கு வருகை தந்தனர். உண்மையில் அங்கே பகவான் விஷ்ணுவும் அவர்களின் பக்தர்களும் கூட இருந்தனர். இதன் முடிவு என்னவென்றால், அந்தணர்களும் வைணவர்களிடம் யாரிடம் மகிழ்ச்சி அடைகின்றார்களோ அவர்களிடம் பகவான் விஷ்ணுவும் மகிழ்ச்சி அடைகின்றார். இது ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் ஆன்மீக குருவின் மீது பாடிய 8 பக்திகளில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எஸ்ய பிரசாதா பகவத் பிரசாத. அந்தணரும் வைணவருமான ஆன்மீக குருவை மகிழ்விப்பதன் மூலம் ஒருவன் முழுமுதற் கடவுளை மகிழ்விப்பான் ஆகிறான். அவ்வாறு முழுமுதற் கடவுள் மகிழ்ச்சியுற்றார் என்றால் அவர் இன்மையிலும் மண்மையிலும் அடையக்கூடியது வேறு எதுவும் ஒன்றுமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. गौरवात्यन्द्रिदासभ्य प्रसत्यादैकन्दरः विधिवत् पूज्यां चक्रे गृहीणात्यर् அனாசனான். கௌரவாத் பெருமைகள், எந்திரித முற்றிலும், சப்ய உயர்ந்த நாகரிகமுடன், பரஸ்ரய பணிவுடன், அதை கந்தர தலை தாழ்ந்து, விதிவத் சாத்திரங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி, பூஜாயாம் வணங்கினர், சக்ரே செய்யப்பட்டது, கிரகீத ஏற்றுக்கொண்டு, அதி உட்பட, அர்ஹன வரவேற்புக்கு உரிய முறைகள், ஆசனான் அமர்வதற்குரிய இடங்கள்.
மொழிபெயர்ப்பு. ஸோ முனிவர்கள் பெருமையினால் உணர்ச்சி வசப்பட்ட பிருது மகாராஜா சாஷ்டாங்கமாக அவர்கள் முன்னே வீழ்ந்து வணங்கினார். அப்படின்னா அந்த 4 குமாரர்களுடைய உண்மையான நிலை என்ன என்பது பிருது மன்னர் அறிந்திருந்தார். அவர்களை நேரில் கண்டவுடன் அடைக்காமலே வந்திருக்காங்க இல்லையா? அவர்கள் அங்கே தரிசனம் தருவார்கள் என்று அவர் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனாலும் அவர்களுடைய வந்ததை கண்டு அவர் அவர்களுடைய மேன்மையான நிலையை எண்ணிக்கொண்டு அவர் சாஷ்டாங்கமா வித்தவுட் எனி செகண்ட் தாட் இல்லையா, இமீடியட்டா காலில் விழுந்து சாஷ்டாங்கமா வணங்குறார் ஆக்சுவலி. பிறகு சாத்திரங்களில் கூறப்பட்டுள்ள முறைக்கேற்ப அவர்களை வரவேற்று அவர்களுக்குரிய ஆசனங்கள் மன்னர் சுட்டி காட்டியவுடன் அவர்களும் மன்னரது வரவேற்பினை மனதார ஏற்றுக்கொண்டு அவர்கள் காட்டிய இடங்களில் அமர்ந்தனர். ஸோ வந்தவங்களை என்ன பண்ணுவாங்க, ஒரு தட்டுல அவங்க பாதங்களை நிறுத்தி இல்லையா, அவங்க பாதங்களை அலம்பி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்கள அழைச்சிப்பாங்க. இதுதான் ஒரு சாது, ஒரு குரு அழைக்கணும். நம்ம இதுல கூட எப்பயாவது உங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்என்டி பிரபுஜி வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்ததுனாக்கா இஸ்கான் மங்களூர்ல இருந்து அவங்கள நீங்க இப்படித்தான் நீங்க வரவேற்கணும். ஓகே, தட்ஸ் த ஃபர்ஸ்ட் டைம் வரும்பொழுது நம்ம அதை வரவேற்று அந்த தண்ணீரை நாம தலை மேல தெளிச்சுக்கணும் இல்லையா, டஸ்ட் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த டிவோட்டி. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 4 குமாரர்களும் வைணவ சம்பிரதாயத்தை 4 சம்பிரதாயங்கள் இருக்கு இல்லையா, பிரம்ம சம்பிரதாயம், அடுத்து ருத்ர சம்பிரதாயம், அடுத்து இது ஸ்ரீ வைஷ்ணவம் இல்லையா, ஸ்ரீ சம்பிரதாயம், அடுத்து குமார சம்பிரதாயம் என்றது இவங்க தான் அதை லீட் பண்ணு இல்லையா. குமாரர்கள் 4 குமாரர்கள் அதை தலைமை ஏற்று அவங்க தலைமையில் கீழே வந்ததுதான் 4 குமாரர்கள். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபுக்கு கால் கழுவுனா அதாவது 2 காலம் கழுவுறோம், ஆமா, ஒரு சொம்பு தண்ணி எடுத்து அதுக்கு பிறகு ஏதாவது மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி வைக்கணும். ஆமா, புஷ்பம், மஞ்சள், குங்குமம், சந்தனம் சாத்திட்டு அரிசி கூட அக்ஷத்தை வச்சு அந்த புஷ்பத்தை வச்சு நம்ம அவருக்கு பூஜை பண்ணிட்டு அப்புறம் அவர் வெளியே வருவார் ஆக்சுவலி இல்லையா. அந்த கால் அலம்ன பிறகு நீங்க பூஜை பண்ணுவீங்க, அப்புறம் அவர் உள்ள வருவார் ஆக்சுவலி. அவருக்கு ஒரு வெளியே தண்ணி வச்சு கொடுக்கணும், வெளியில தண்ணி கொடுக்கணும், கை கால் கழுத்துல மாலையை போடணும் சரிங்களா. ஸோ அது மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களுக்கு ஒரு வாட்டி வரும்போது நம்ம முதல்ல வரும்போது தான் அவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் வரவேற்கிறது நல்லதுதான். ஆனா முதல் முறை வரும்போது நம்ம கண்டிப்பா மறக்காம செய்யணும். மாதாஜி பூர்ண கும்பம் கொடுக்கணும் வர்றப்ப. மாதாஜி பூர்ண கும்பம்னு தேங்காய் வச்சு இந்த கும்பத்தை அது உங்களுடைய எப்படி உங்களுக்கு ஃபாலோ பண்றீங்களோ அது பண்ணுங்க. ஆனா பேசிக்கா ஒரு தாம்பாளத்துல நிறுத்தி பூர்ண எடுத்து அதை பூஜை பண்ணுங்க. அவங்க பாதங்களை நல்லா கைய வச்சு அலம்பி, அதுவும் அந்த வீட்டினுடைய கிரகஸ்தர் தான் பண்ணணும், ஆண்கள் தான் பண்ணணும், பெண்கள் கிடையாது. ஓகே, இதையும் ஞாபகம் வச்சுக்கோ. அவங்க சொன்னாங்களேன்னு நீங்க பாட்டு போய். பெண்கள் எப்பவுமே சன்னியாசி அவங்களுடைய பாதங்களையோ எதையுமே தொடக்கூடாது. நம்ம எந்த சன்னியாசியை பார்த்தாலுமே ஸோ ஈவன் ஆண்களுக்கு கூட இது பொருந்தும். ஒன்லி பாத பூஜை பண்ணும் பொழுதுதான் அவங்களுக்கு அது அனுமதி. பட் பெண்கள்ல சன்னியாசத்தை கொடுக்கறது கிடையாது. மனைவி தண்ணி ஊத்தி கழுவலாமா? மனைவி ஊத்த கணவன் கழுவுறது அது தட் இஸ் ஃபைன், கிரகஸ்த. ஓகே, ஆனா வெறுமனே கணவனே கழுவுனாலும் தட் இஸ் ஆல்சோ ஃபைன். ஓகே, கிரகஸ்தர் வீட்டுல யார் பெரியவா இருக்காலோ அவங்க அதை செய்யணும். அப்படி இந்த 4 சம்பிரதாயங்கள் எல்லாமே வைணவ சம்பிரதாயங்கள். ஓகே, ஸோ ஆகையினால்தான் இச்சம்பிரதாய ஆச்சாரியர்களின் பிருது மகாராஜா மிகவும் மரியாதை உடையவராக விளங்கினார். ஸ்ரீ விஸ்வநாத தாகூரார் கூறுகிறார், சாட்சாத்தரித்வேன சமஸ்த சாஸ்திர இல்லையா, நம்ம யுக்தஸ்ததா பாவ் படிக்கிறோம் இல்லையா நம்ம காலையில. ஒரு ஆன்மீக குரு சாட்சாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திர ஒரு ஆன்மீக குரு அல்லது பரம்பரை ஆச்சாரியார் முழுமுதற் கடவுளுக்குரிய மரியாதையை பெற தகுந்தவர், குவாலிஃபிகேஷன் இல்லையா. சோ கடவுளுக்கு நாம் என்னெல்லாம் மரியாதைகள் கொடுப்போமோ அதே மரியாதைகளை குருவுக்கும் கொடுப்போம்.
அவர் கடவுள் கிடையாது, ஆனா கடவுளுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறவர். நம்மளை எல்லாருமே கரை சேர்க்கிறதுக்காக வந்தவர் இல்லையா? நேர்ல நம்மளால கடவுளை பார்க்கக்கூடிய அத்தகைய குவாலிஃபிகேஷன் நமக்கு கிடையாது. ஆனா குருவின் மூலமாக நாம இறைவனை காணலாம். அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து இறைவனிடத்துல என்ன தெய்வீகமான குவாலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே குருவினிடத்திலுமே உண்டு. அதனால அவர் நமக்கு வழி நடத்துவார். ஸோ ஆனா அவரை வந்து நாம வந்து கடவுளுக்கு சமமாக வந்து பார்க்கறது இல்லையா? அப்படின்னா கடவுளை நேரா பார்க்கறது இல்ல, அவர் மூலமாக நம்ம அவரை காண்கிறோம். ஆனா அவர் கடவுள் கிடையாது, அவரை கடவுள் ஆக்கிடக்கூடாது, அது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, எவ்ரி ஒன் இஸ் ஜீவாத்மா. ஜீவ தத்துவத்துல யாருமே வந்து அந்த பரமாத்மா தத்துவத்துக்கு மூவ் ஆக முடியாது. பரமாத்மா என்பவர் ஒருத்தர் தான். ஓகே, அது வெறுமனே இறைவனை மட்டும்தான் நாம சொல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ஒரு ஆன்மீக குரு எங்க வீட்டுக்கு வர்றாரு, நான் மட்டும் தான் இருக்கேன், நான் பண்ணலாமா மாதாஜி? யாரு? புஷ்பா மாதாஜி. யார் வர்றாங்க? இல்ல, நான் பண்ணலாமான்னு கேட்டேன் மாதாஜி. நீங்களா? ஆக்சுவலி லேடிஸ் பண்ணக்கூடாது. கிரவுண்ட் ரூல் இஸ் ரூல். சரி சரி மாதாஜி, அதாங்க. ஏன்னா அது அவங்க ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கறதையும் நான் உங்களுக்கு விளக்குறேன். நம்ம உடல் உணர்வுகள் என்பது மாறுபட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. அவங்க பக்குவம் அடையக்கூடிய நிலையில அடைந்த நிலையிலும் இருப்பாங்க. சில சமயத்துல நாம அவங்களுடைய தொடும் பொழுது டச் இல்லையா? ஸோ இந்த ஞானேந்திரியங்கள் 5ல வந்து தொடுப்புலனும் வந்து கை வந்து ஒன்று இல்லையா? ஸோ அது என்ன பண்ணும்னா அந்த ஸ்பரிசத்துல வந்து டிஸ்ட்ராக்ஷன். கண்டிப்பா நம்மள யாராவது ஒருத்தர் வந்து தொடுறாங்கன்னா அப்ப அந்த சமயத்துல வந்து இப்போ ஒரு பக்கத்துலயே நின்றுட்டு இருப்போம், சடனா வந்து நம்ம தோல் மேல கை போடுறாங்க. அப்ப நம்ம என்ன, நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் எப்படி வரும்? நம்ம அங்க என்ன நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்க்க மாட்டோம். நம்மள தொட்டாங்களேன்ற அந்த உணர்வு மட்டும்தான் நம்ம இமீடியட்டா நம்ம மைண்டுக்கு போகுதா இல்லையா? கண்டிப்பா போகும். ஸோ எதிரில் வந்து நம்ம சாமியே பார்த்துட்டு இருந்தாங்களோ நம்மளை தொட்டதுனால நம்ம அவங்களதான் பார்ப்போமே தவிர நம்ம தொட்டாங்களேன்ற உணர்வு மட்டும்தான் நம்ம மைண்டுக்கு போகுமே ஒழிய நேர்ல இருக்கக்கூடிய சாமி வந்து கண்டிப்பா தெரியாது. உங்களுக்கு ஏதோ ஒரு பிளெஸிங்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆச்சாரியாவோ அந்த சாதுவோ வந்திருப்பாங்க இல்லையா? அந்த சாது வந்திருக்கும் பொழுது அவருடைய பாதங்களை நாம் ஸ்பரிசிக்கும் பொழுது, எஸ்பெஷலி ஆப்போசிட் ஜெண்டர் இல்லையா, தட் ஹேஸ் த அட்ராக்டிவ். ஒரு ஆணை விட்டு செய்யல சொல்லல இல்ல மாதாஜி. யாராவது ஆம்பளை, யாராவது தெரிஞ்ச ஆம்பளை இருந்தா அவங்கள விட்டு பாத பூஜை பண்ண செய்யலாம். யாரையாவது கூப்பிட்டு செய்யலாம், பண்ணலாம். எந்த ஏஜா இருந்தாலுமே வந்து திஸ் ஒன் திங் வந்து அவங்களுக்கு உங்களுக்கு என்ன அருள் பண்ணணுமோ அதுல வந்து தடையாகிடும். யூ வில் ஹேவ் த பிளாக்கேஜ் ஆஃப் ரிசீவிங் த பிளெஸிங். சாதுக்கள் கிட்ட நம்ம வீட்டுல ஒரு சாது என்ட்ரி ஆகுறாரு, ஒரு சாது வந்து உணவு அருந்துறாருன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே வந்து கலைய ஆரம்பிக்கும். ஸோ இட் இஸ் அ குட் ஃபார் அஸ். கிரகஸ்தாக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு சாது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா. ஓகே, வி ஷுட் ஆல்வேஸ் ரிசீவ் தெம். ஆனா இதுல ஆத்தென்டிக்கா இருக்கக்கூடிய சாதுக்கள் கூப்பிடணும். அதனால ரோட்ல போறவங்க எல்லாருமே வந்து கூப்பிட்டுருக்காரு. மித்தியாச்சாரா யாருன்றத வந்து நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடிய நிலைகளை இருக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, பாஷாண்டித்தனம் பண்றவங்களை வந்து சாதுவா நினைச்சு நம்ம கூப்பிட்டு அதுக்காக ரோட்ல போறவங்க எல்லாருமே வந்து இது பண்ணக்கூடாது. எங்க ஆபீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி கூப்பிட மாட்டேன். தனியா இருக்கிறதுனால கேட்ட மாட்டேன், வேற நாமத்தை போட்டிருப்போம் இல்லையா? ஐ யூஸ் டு ரிசீவ் இது சிவனடியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஸ்ட் 2 வருஷமா அந்த எங்க ஆபீஸ் இது சொல்லி தே ஷுட் நாட் என்டர் ஒன்லி. ஓகே, அண்ட் தென் அவங்க வந்து பேசக்கூடிய விதம் எப்படின்னாக்கா உனக்கு கிருஷ்ணர் அருள் புரிவார், நீ இப்படி கொடு அப்படி கொடுன்னு சொல்லிட்டு 2 times 3 times வந்து நான் வந்து 3000 கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. நான் அப்படி கொடுக்கலன்னா அவங்க போவே மாட்டாங்க. இந்த வாட்டி நான் ரொம்ப சொல்லிட்டேன், நான் அடுத்த வாட்டி நீங்க வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாட்டி வந்தாங்க. நான் ரொம்ப கடினமா ஆனாலும் பரவாயில்ல, பகவான்கிட்ட வந்து ப்ரே பண்ணிட்டேன். நான் எனக்கு என்ன பாவம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவங்களுக்கு பைசா மட்டும் கொடுக்க கூடாது. இறைவனுடைய இப்ப நான் அவர் வந்து சிவனடியார் கிருஷ்ணருடைய பேரை சொல்லி என்கிட்ட வந்து காசு வாங்குறாருன்னா அது தவறு இல்லையா? சோ அதாவது மனுஷங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசி வந்து காசு வாங்கவே கூடாது. அது தட் இஸ் ராங் ப்ரொசீஜர். அவங்க நார்மலாவே அவங்க வந்து கேட்டு போறதா, நான் இந்த மாதிரி யாத்திரை போயிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஏதாவது உங்களால முடிஞ்ச தன உதவி கொடுங்கன்னாக்கா, முடிஞ்ச உதவினாக்கா நம்மளால முடிஞ்சது 500 ஒரு 1000 நம்ம கொடுக்கறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது இல்லையா? ஆனா எனக்கு 3000 வேணும் இப்படின்னு கேட்கறது வந்து தட் இஸ் செகண்ட் தவறு இல்லையா? யாராவது வந்து யாசகம் பெறுபவர்கள் இப்படியே வேணும் யாசகன்னு கேட்பாங்களா?
அங்கேயே இடிக்குது நம்ம. இதெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணும் இல்லையா? ஸோ 2-3 டைம்ஸ் நான் எதுக்கு கொடுத்துட்டேன்னா, அவனுடைய கர்மத்துல அவன் போட்டோம். ஓகே, ஆனா இஸ் யூசிங் எவ்ரிதிங் அப்படிங்கிறது வந்து எனக்கு கண்ணு முன்னாடி நல்லாவே தெரியுது. ஆனா அதனால தான் லாஸ்ட் வாட்டி சொன்னேன், இனிமே வந்து நீங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். ஸோ எப்போ வந்து 3 மாசத்துக்கு 4 மாசத்துக்கு ஒரு முறை வந்து காசு 3000 4000 வாங்கிட்டு போனா தட் இஸ் ராங் இல்லையா? ஸோ அவர் என்ன பண்றார், அதை விட அவர் டைரக்டாவே எனக்கு சாப்பிட்றதுக்காக வேணும் ஸோ அப்படின்னு கேட்டாலே நம்ம கொடுத்துருவோம் நம்மளால முடிஞ்சது. அது ஒரு 1000 கொடுத்தா கூட வாங்க மாட்டேன், எனக்கு 3000மே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். ஸோ இந்த தும்கூர் கிட்ட ஒரு ஆசிரமம் இருக்கு, சிவா, அதாவது சித்தகங்கா ஆசிரமம்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்தன்டிக்கான ஆசிரமம். அங்கிருந்துதான் இவர் வர்றார். அந்த ஆசிரமத்துக்கு இவர் வந்து கெட்ட பேர் தான் இல்லையா? வெரி ஆத்தன்டிக் ஆசிரமம் அது. தே ஹாவ் லாட் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்கு. ஆனா இவங்க எதுக்கு வாங்குறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஓ வி டோன்ட் நோ. அதனால இந்த வாட்டி வந்தப்ப நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்ன பாவம் வந்தாலும் பரவாயில்ல, இட்ஸ் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா நம்ம ஏத்துக்கலாம். ஸோ அடையாரா இருந்தாலும் சரி, காசு மட்டும் அவருக்கு வேணும். 3000 நம்ம எப்படி கொடுக்க முடியும் இல்லையா? கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் கடைசியில வந்து கிருஷ்ணாகர் அது இதுன்னு ஏதோ பேசிட்டே இருந்தார். அதனால இல்லப்பா நீ கிளம்புன்னு சொல்லிட்டேன். நான் கிளம்புன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போனா போதுன்ட்டு எங்களுடைய இவங்க மூலியமா ஒரு 200 ரூபாய் கொடுத்து நீ கொடுத்து அனுப்பிச்சு விடுன்னு சொல்லிட்டு ஏதாவது காஃபி டீ ஏதாவது குடிச்சுக்கிட்டோம். அந்த மாதிரி நம்ம வி ஆர் டூயிங் ராங் திங்ஸ். அந்த 200 ரூபாய் கூட தவறான இதுக்கு தான் போகும். அப்படின்னா காஃபி டீ எல்லாம் குடிக்கவே கூடாது, அதுக்குதான் அவங்க செலவழிப்பாங்க. நீங்க காவியுடைய கட்டிண்டு இல்லையா, நாக்கு வந்து கண்ட்ரோல், இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டு பீப்புளுக்கெல்லாம் நம்ம கண்டிப்பா தானத்தை கொடுக்க கூடாது. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா யாருக்கிட்டுமே அவங்க கேட்க மாட்டாங்க, என்கிட்ட தான் வந்து கேட்பாங்க. ஏன்னா ஐ எம் ரிலீஜியஸா அந்த சிம்பிள் வர இருக்கிறதுனால தி திங்க் தட் ஃபூல், நம்ம தான் முட்டாள் அப்படின்னு நினைக்கிறாங்க. முட்டாள் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏமாத்துவாங்க மாதாஜி. அதனாலதான் மாதாஜி நீங்க கிருஷ்ணர் சொன்னா அப்படி மயங்கிடுவீங்கன்ட்டு எக்ஸாக்ட்லி புரிஞ்சிருக்கு. எங்க வீட்டு வேலைக்காரிக்கு அதே மாதிரிதான். எல்லாத்துக்குமே கிருஷ்ணர் கொண்டு வந்துருவா. நேத்துதான் அவளை வேலை விட்டு நிறுத்திட்டேன் நான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. That is one way of Yes, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிச்சைக்காரன் கை நீட்டுறான் குடியாத்துல, 5 ரூபாய் கொடுத்தா வேணான்றான், 10 ரூபாய் கொடுன்றான். 5 ரூபாய் வாங்கி வச்சுக்கிறேன், சரி போயிட்டு வாங்க. ஆமா கரெக்ட். நம்ம கிட்ட 5 ரூபாய் கொடுத்தா வேணா, 10 ரூபாய் கொடுன்றான். 5 ரூபாய்க்கு ஒரு காஃபி ஒரு டீ வரும், அவன் குடிச்சுக்கலாம், அது ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனாலும் அவன் வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொடுக்கணும் இல்லையா? அப்படின்னா நம்ம கிட்ட விட அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கு. நம்ம வாங்கி கொடுத்தா சாப்பிட மாட்டானா, டீ வாங்கி கொடுத்தா சாப்பிட மாட்டானா. ஏன்னா அவன் வந்து குடிக்கிறது வேற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனாலதான், அதுக்குதான். தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி. அதாவது இந்த போர்வையை போத்திட்டு ஏமாத்துறாங்க. அதெல்லாம் நம்ம கண்டிப்பா ஆதரிக்கவே கூடாது. ஓகே, வேணும்னா உனக்கு சாப்பாடு வாங்கி சாப்பிடு. எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு 2 பேர் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி தான் 2 பேர் இருந்தாங்க. ஒரு சின்ன குடில் போட்டுட்டு அவங்க 2 பேரும் அவங்க வந்து ஈவினிங் ஆனா குடிப்பாங்க 2 பேருமே. நான் ஆனா காசு கொடுக்கவே மாட்டேன். நான் வேணுமா, வீட்டுல பிரசாதம் இருக்கு சாப்பிடு, சாப்பாடு கொடுத்துருவோம். ஆனா வந்து அவங்க பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு 2 பேருமே, அதாவது நான் லாஸ்ட் பிருந்தாவன யாத்திரை போறதப்போ அந்த நபர் இறந்துட்டார். இப்ப இந்த பிருந்தாவன யாத்திரை போது அந்த அம்மா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேற எங்கேயோ போயிட்டு வந்தப்போ அந்த அந்த நபரும் இறந்துட்டார். 2 பேருமே வித்தின் 2 months தே டைட். நான் நினைப்பேன், அதாவது பகவானுடைய பிரசாதம் வந்து அவங்களுக்கு பொட்டு பொட்டுன்னு போய் சேர்ந்தாச்சு. அவங்க இல்ல எந்த கஷ்டமும் இல்லாம போய் சேர்ந்துட்டாங்க. தே ஹாவ் சோ மெனி எயில்மெண்ட்ஸ். ஓகே, இருந்தாலும் காலை தேய்ச்சிண்டாவது போய் அந்த பிராந்தி கடையில விஸ்கி கடையில போயிட்டு குடிச்சிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி டைப். காசு மட்டும் கொடுக்க மாட்டேன் நான், நீ குடிக்கிறதுக்கு தான் காசு கேட்கற அதனால கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி ஏதாவது வேலை செய்யி அதுக்காக வேணா நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த தோட்டத்தை கிளீன் பண்றது ஒரு 100 ரூபாய் தான் கொடுப்பேன். போய் இல்லைன்னா பக்கத்துல ரேஷன் வாங்கிக்கோ, அதெல்லாம் பண்ணுவேன். ஆனா காசு மட்டும் கொடுக்க மாட்டேன். ஸோ அது மாதிரி நம்ம பார்த்து கொடுக்கணும். எந்த தானமா இருந்தாலுமே உணவு கொடுங்க. உணவுக்கு வந்து எந்த பாரபட்சமே கிடையாது இல்லையா? அவன் நல்லவனோ கெட்டவனோ எதுவா இருந்தாலுமே உணவு வழங்குவது என்பது உசிதமான செயல் ஆக்சுவலி. ஆனா காசு கொடுக்குறோம் பாருங்க, அது என்ன செலவு பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அவன் பண்ணக்கூடிய அந்த பாவம் நமக்கும் வந்து சேரும், கண்டிப்பா வந்து. அதனாலதான் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம வீட்டுல பழுது கூட சாப்பிடலாம். ஆமா, அவனுக்கு பிச்சைக்காரனுக்கு வந்து சூடா இட்லி பவுடர் கொடுத்தாதான் சாப்பிடுறான், இதெல்லாம் கொடுத்தா வேணான்றான். ஆமா ஆமா கரெக்ட். அவங்களுக்கு வந்து ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா அவங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியும் இல்லையா?
பல வீடு சாப்பாடு சாப்பிட்றதுனால அது வந்து வெளியில் வீட்டுல சாப்பிடுறவங்க, ஒரே வீட்டுல சாப்பிட்றவங்களுக்கு இதனுடைய கஷ்ட நஷ்டம் எல்லாமே நல்லா தெரியும் பிரபு. ஆனா யாரோ கஷ்டத்துல வந்து எத்தனையோ பேர் வீட்டுல வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு உண்மையிலே கஷ்டம் தெரியாது. ஏன்னா உழைக்காமலே வரக்கூடிய காசு இல்லையா? நல்ல உடல் இருந்தா அவங்களுக்கு நம்ம காசே போடவே கூடாது. ஏன்னா அவங்க வேலை செஞ்சு அவங்க வந்து சம்பாத்தியம் பண்ணி ஏதோ கூலி மூட்டை கூட தூக்கட்டும், தூக்கி அவங்க வந்து சம்பாதிக்கணும். நம்ம எதுவும் கை ஊனம், கால் ஊனம், கண்ணு தெரியாது அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களால உழைக்க முடியாத நிலை பார்க்கணும் இதெல்லாம் நம்ம இல்லையா? வி ஷுட் அனலைஸ், இதை கொடுக்குறோமே இது வந்து ரைட்டான தானம் தானா அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டா எல்லாருக்குமே தானத்தை எடுத்து போட்டுறது கிடையாது. தட் இஸ் ராங். தட் இஸ் வெரி வெரி ராங். அதனால உயர்ந்த இப்ப எதுக்கு இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன்னாக்கா, யார் இந்த டிஸ்கிரிமினேஷன் வரணும் நமக்கு, யார் உண்மையான அதாவது சாது, யார் வந்து போலி அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நாம அனலைஸ் பண்ணணும். அப்புறமா தான் அவங்களுக்கு அந்த மரியாதை கொடுக்கணும். அதனால ரோட்ல போயிடறவங்க எல்லாருமே வந்து வீட்டாண்ட வந்தாக்கா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பாத பூஜை பண்ணிடாதீங்க. அவங்களுடைய பாவத்தையும் சேர்த்துதான் நம்ம வந்து தலைமையில கட்டிக்கணும். ஓகேங்களா? அதனால அந்த மாதிரி வேலை செஞ்சிடாதீங்க. புண்ணியமான ஆத்மாக்களுடைய பாதங்கள்ல வந்து இருக்கக்கூடிய தூசியை நம்முடைய தலைமையில நாம் ஏற்றுக்கொண்டால் நமக்கு அந்த அஜ்ஞான சுக்ருதி என்பது கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்குதான் இதெல்லாம் செய்யறது கூட, நம்மளை வந்து கரை சேர்க்கறதுக்கு அது உதவுகிறது. இது வந்து சம்பிரதாயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறதுனால செய்யறோம். நம்ம எப்படி கரை சேரணும்ன்றது இறைவனுக்கு தெரியும். ஓகே, ஆனா அதுவும் ஒரு பாதையாக இருக்கும். அதை நாம கண்டிப்பா பார்க்கணும். உயர்ந்த சீட பரம்பரையில் வந்த ஆச்சாரியரையோ அல்லது ஆன்மீக குருவினையோ வரவேற்க சாத்திரங்கள் கூறியுள்ள முறையினை பின்பற்றுதல் பிருத்து மகாராஜா முனைப்பாக இருந்தார் என்பதாகும். ஒரு குருவினை சந்திக்க நேர்ந்தால் நம்ம யோசிக்க கூடாது, இம்மீடியட்டா காலில் விழுந்து வணங்கிடணும். அவங்க பாதங்களை ஸ்பர்சிக்கவே கூடாது. யாரா இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க பாதங்களை ஸ்பர்சிக்கும் பொழுது அது உணர்வுகளை ஏற்படுத்தும். அது நல்ல உணர்வோ கெட்ட உணர்வோ அதெல்லாம் செகண்டரி. தட் இஸ் அ டிஸ்டர்பன்ஸ் இல்லையா? அதனால அவங்க நமக்கு என்ன வந்து பிளெஸிங் பண்ணணுமோ அதுல வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். அதனால ஒன் ஷுட் நெவர் டச் த ஃபீட் ஆஃப் த ஒரு சாதுனுடைய பாதங்கள், ஒரு குரு ஆச்சாரியா மற்றும் சாதுக்களுடைய பாதங்களை நாம தொடவே கூடாது. when they are alive. அதுக்கப்புறம் அவங்களுடைய பாத காணிக்கலையை தொட்டு ஸ்பர்சிக்கிறது அது வேற. பட் when they are alive, இந்த பிசிக்கல் ஃபார்ம்ல இருக்கும் பொழுது நாம பாதங்களை ஸ்பர்சிக்கவே கூடாது. ஓகே, ஸோ தூரமா ஒரு அடி 1.5 feet முன்னாடி வந்து விழுந்து வணங்கணும். அந்த இதை நம்ம கண்டிப்பா அப்ப நமக்கு அந்த பிளெஸிங் வந்து டைரக்டா நமக்கு வந்து சேரும். ஸோ இதை வந்து நாம தடை பண்ணிக்க கூடாது. பிருது மகாராஜா இதை சரியாக செய்ததினால் பரஸ்ரயாதை கந்தர என்னும் சொற்கள் இங்க இருக்கு. பரஸ்ரயாதரை கந்தர, தலை தாழ்த்தி இல்லையா வணங்குறது இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற. மனதில் எந்தவித கிளேசமும் இன்றி அப்படின்னா கலங்கமும் இன்றி, உள்ளுக்குள்ள எதுவுமே கிடையாது, காமம் குரோதம் லோபம் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி இல்லையா, குமாரர்கள் முன்னார் அவள் வீழ்ந்து வணங்கினார். தத் பாத சௌஷ சலிலை மார்ஜிதாலக பந்தனக தத்ர சீலவாதாம் விருத்தம் ஆசாரன் மான்யன்னி இவக. தத் பாத அவர்களின் பாத கமலங்களை, சௌஷக கழுவினார், சலிலை தண்ணீர் கொண்டு, மார்ஜித தெளித்தார், அலக தலையின் மீது, பந்தன கொத்து, தத்ர அங்கே, சீலவதாம் மரியாதைக்குரிய உயர்ந்தவர்கள், விருத்தம் நடத்தை, ஆஷரான் பழகுகின்ற, மான்யன் முறையினை இவ போல. அதன் பின்னர் மன்னர் நீர் கொண்டு குமாரர்களின் பத்ம பாதங்களை கழுவி அத்தீர்த்தத்தினை தன் தலையில் தெளித்து கொண்டார். மிக உயர்ந்த நிலையில் உள்ள மன்னர் கூட அம்மரியாதைக்குரிய செயலினை செய்ததன் மூலம் உயர்ந்த ஆன்மீக பெரியவர்களை எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்பதை எல்லோருக்கும் எடுத்து காட்டினார். சோ ஒரு மகாத்மா உன்னுடைய செயல் வந்து அடுத்தவர்கள் வந்து பின்பற்றுவதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய செயல். அதைதான் வந்து இந்த இடத்துல பிருத்து மகாராஜா செய்தார். பொருளுரை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார், ஆபணி ஆச்சரி பிரபு ஜீவேர சிகாயக. அதாவது ஆச்சாரியார் ஆக இருந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எவற்றையெல்லாம் போதித்தாரோ அவற்றின்படி அவர் வந்து வாழ்க்கையில் நடந்தும் காட்டினார். A preacher should follow what they preach. இதுதான் உண்மை. பேஸ் லெவல் ஒரு மத்தியம் அதிகாரியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உத்தம அதிகாரி நிலையில இருந்தாலும் சரி,
அவங்க வந்து எதை வந்து அடுத்தவங்களுக்கு போதிக்கிறாங்களோ அதை வந்து பரிபாலிக்கக்கூடிய பக்குவத்துக்கு வரணும். அவங்க பரிபாலிக்கவும் செய்யணும். அப்பதான் அவங்க சொல்லக்கூடிய அந்த பதங்கள் வந்து ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா தட் பவர் வில் பி தேர். இப்போ உணர்தல், நான் கூட நிறைய வாட்டி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வாழ்க்கையில நடந்தது அநேக சம்பவங்கள் எல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது எதற்குன்னா, இதெல்லாம் வந்து நீங்க எல்லாம் கூட இதே மாதிரியான செயல்பாடுகளை கடந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு எஸ் நாமும் இந்த மாதிரி வந்திருக்கோம், அப்ப இதே போல இதெல்லாமே இந்த மாதிரியான ஒரு இதுதானா அப்படிங்கறத வந்து உணர்வதற்கான ஒரு எடுத்துக்காட்டை தவிர நம்ம எங்கேயுமே வந்து பெரிய லெவல்ல நம்ம ப்ரொஜெக்ட் பண்றதுக்கே கிடையாது. 100% கிடையவே கிடையாது. இதை நம்ம மனசுல எப்பவுமே பதிய வச்சுக்கணும். நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் சிறியதுதான், ஆனா அந்த சிறிய எக்ஸ்பீரியன்ஸ் கூட ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து பெரிய டர்னிங் பாயிண்டா இருக்கும். அதே மாதிரியான ஒரு சிமிலர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அடுத்தவங்களுக்கு வந்திருக்கும். ஆனா அது அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாவே தெரிஞ்சிருக்காது, அதை அனலைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்ப இதுதான் அது அப்படிங்கிறது வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்போ இனிமே அவங்க ஸ்ட்ராங்கா என்ன பண்ணுவாங்க, பக்தி பாதையில போறதுக்கு ஒரு வழி மார்க்கம் கொடுக்கும். அதற்காகத்தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் எல்லாமே டீச்சர்ஸ் பண்றதுக்கான காரணம் அதுதான். ஒன் ஷுட் ஷேர். ஒரு டீச்சரா இருக்கிறவங்க வந்து அவங்க வாழ்க்கையில அதை கடைபிடிக்கணும் இல்லையா? எவ்வளவு அவங்க போதிக்கிறாங்களோ அதுல வந்து அவங்களால எவ்வளவு முடியுமோ அதை வந்து அவங்க கண்டிப்பா பரிபாலிக்கணும். அந்த பரிபாலிக்கும் பொழுது அவங்களுடைய அதாவது அந்த செயல்பாடுகளினால் அவங்களுக்கு என்ன ஆகும்னாக்கா அனுபவம் என்பது ஏற்படும் இல்லையா? அந்த அனுபவத்தினுடைய பாவம் வந்து அவங்க கிட்ட வந்து குடிக்கொள்ளும். அப்படிதான் நம்ம வந்து டிரான்ஸ்பர்மேஷன் ஆக முடியும் இல்லையா? கனிஷ்டல இருந்து மத்தியமல இருந்து உத்தமக்கு போகணும்னா அவங்க அனுபவம் என்பதுதான் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ். அதனாலதான் அவங்க வந்து பக்குவம் அடைய முடியும். அனுபவமே இல்லைன்னா வெறும் வறண்ட தத்துவங்களை மட்டும்தான் எடுத்துரைக்க முடியும். அதனால வாழ்க்கையில ஒரு தத்துவம் எடுத்துரைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு மனிதனுமே வந்து முயற்சி செய்யணும். சோ அப்பதான் நீங்க வாசிக்கிறதுக்கும் அதனுடைய அது மனசுல நிலைப்படு. இது ஒரு வகையில வந்து இந்த உதாரணங்கள், இப்போ பிருத்து மகாராஜா வந்து வந்த 4 குமாரருடைய பாதங்களை அதாவது அலம்பினார் அப்படின்றத படிச்சோம். அப்போ நாம அந்த மனசுல வந்து நம்ம ஏத்துக்குவோம். நம்ம வீட்டுக்கு யாராவது ஆத்தென்டிக்கான ஒரு சாது வந்தா அவங்களுக்கு அதை செய்யணும்ன்ற அந்த உணர்வு நம்ம கிட்ட ஏற்படும். சோ இதை வந்து நாம வந்து ஜஸ்ட் கதை மாதிரி கேட்டுட்டு போயிட்டோம்னா அதை நாம we will not take into account. அதை நம்ம கண்டிப்பா செயல்படுத்த மாட்டோம். அப்போ படிக்கிறதுனால எந்த பிரயோஜனமே கிடையாது. அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் கண்டிப்பா நம்ம எல்லாருமே பண்ணணும். எவ்ரிஒன் இஸ் சேலிங் இன் த சேம் போட். நம்ம எல்லாரும் ஒரே படகுல தான் பிரயாணிச்சுட்டு இருக்கோம். என்னன்னா உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள் வந்து படகுல சில பேர் சென்டர்ல உட்கார்ந்துருப்பாங்க, சில பேர், ஆனா எந்த இடமுமே வந்து வேறுபட்டது கிடையாது. ஒரு படகுல இருக்கக்கூடிய மொத்த இடமுமே ஒரே போலான தன்மையை கொண்டதுதான். அதுல வந்து ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே கிடையாது இல்லையா? உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் தான் வேறு தவிர பட் நம்ம அந்த படகுல தான் பிரயாணிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது இந்த பௌதீக உலகம் எனக்கூடிய இந்த கடல்ல ஒரு படகுல வந்து நாம எல்லாருமே பிரயாணிச்சுட்டு இருக்கோம். இந்த கரையில இருந்து அந்த கரையில போய் சேர்றதுக்காக. அதற்கு படகோட்டி யாரு? குரு தான். அவர் காட்டிய வழியில நாம போயிட்டே இருக்கோம் இல்லையா? அவர் வழி நடத்தி சென்று இருக்கார். அதை நாம அப்படியே புடிச்சுக்கணும். மிக உயர்ந்த அருளாளர்கள் அவர்கள் கிருஷ்ணரின் அவதாரம் என்று கண்டுபிடிக்கப்பட்ட பின்னரும் கூட அவர் எவரிடம் தன்னை ஒரு அவதாரமாக எண்ணி பேசியதே கிடையாது. இது உண்மையிலே த ஹியூமிலியேஷனுடைய ஹையஸ்ட் இல்லையா? அதாவது ஒருத்தர் வந்து இப்ப சைத்தன்ய மகாபிரபு வந்து கிருஷ்ணருடைய அவதாரம் ராதையினுடைய பாவம் கொண்டு வந்தார் என்பது எல்லோரும் படிச்சு நாம தெரிஞ்சுட்டே இருப்போம். ஆனா அவர் எந்த இடத்துலயாவது அவருடைய சமவாதங்கள்லயோ தான் வந்து கிருஷ்ண அவதாரம் ராதையினுடைய பாவம் என்று எந்த இடத்துலயுமே சொன்னதே கிடையாது. ஐ எம் எ டிவோட்டி அப்படிங்கிறது தான் அவர் எங்கேயுமே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. நீங்க சைத்தன்ய சரிதாமிரதம் வாசிச்சுட்டு இருக்கீங்க, சோ உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும் இல்லையா? சோ அதனால அந்த ஒரு பாவத்தை தான் கொண்டு வரணும். சோ இப்ப ரியலைசேஷன்ஸ் எல்லாம் வருதே, அப்ப நான் கிரேட் பர்சனாலிட்டி அப்படின்லாம் எண்ணிக்கொள்ளக்கூடாது. எல்லாருக்குமே ரியலைசேஷன் உண்டு, நம்ம ஒருத்தருக்கு மட்டும் ரியலைசேஷன் கிடையாது. ஆனா எந்த மாதிரியான ரியலைசேஷன், எந்த அளவுக்கு அது நமக்கு ஆழ்ந்த கருத்துக்களை கொடுக்கிறது, ஆழ்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா? இதெல்லாம் அந்தந்த நபருடைய பக்தி, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், இதை கொண்டுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஓகே, சோ இதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல சைத்தன்ய மகாபிரபு அவரே வந்து எந்த இடத்துலயுமே நான் கடவுள்னு சொல்லல.
ஓகே. ஸோ அந்த ஒரு மனசை வந்து நாம கரெக்டா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். நாம் கடவுளுடைய அவதாரமாகவே வந்திருந்தாலும், ஏன் ஸ்ரீல பிரபுபாதாரா வந்து வருவார் என்று சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, மோரா சேனாபதி அப்படின்னு சொல்லிட்டு. அது தான் தான்ன்றத வந்து பிரபுபாதா எந்த இடத்துலயுமே சொல்லவே இல்லை. ஐ ட்ரைங் டு பிகம் த சர்வெண்ட் ஆஃப் த காட்னு தான் சொல்லியிருக்காரு. ட்ரையிங் டு பிகம்னு சொல்லியிருக்காரு. நான் சர்வெண்ட் ஆஃப் த காடன் கூட அவர் சொல்லலை. ஸோ அப்போ அவருடைய லெவலை நம்ம பார்க்கணும். தட் மீன்ஸ் த ஹையர் குவாலிட்டிஸ் வந்து நம்ம மேல மேல வந்து நம்ம பழகணும்னு ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய அளவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹையர் குவாலிட்டிஸ்ல நம்ம ரொம்ப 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 குட்டியா தான் இருக்கோம் அப்படிங்கறத வந்து புரியறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்மளை காட்டிலுமே ஹையர் குவாலிட்டிஸ் இருக்குதுன்னா உங்களுடைய குவாலிட்டிஸை கம்பேர் பண்ணும் பொழுது நம்ம அது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கறத வந்து அந்த ஜீவன் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிப்பான். இது எல்லாமே அனுபவ ரீதியாக வரக்கூடிய ஒன்று. அனுபவங்கள் தான் வந்து ஒருத்தரை வந்து பக்குவம் அடைய செய்யும். அதற்கு தொண்டு என்பது நாம கண்டிப்பா செய்யணும் இல்லையா. அவர் கிருஷ்ணரின் அவதாரம் என்று கண்டுபிடிக்கப்பட்ட பின்னரும் கூட அவர் எவரிடத்திலும் தன்னை ஒரு அவதாரமாக எண்ணி பேசியதே கிடையாது கிருஷ்ணன் இல்லையா. சைத்தன்ய மகாபிரபு எந்த இடத்துலயுமே சொல்லதில்லை. மாறாக ஒரு பக்தனுக்குரிய பணிவுடனே அவரை நல்கினார். அவர் கிருஷ்ணரது அவதாரமாக இருந்தாலும் அவரது அதிகாரத்தை பெற்றவர் சக்தி ஆவேச அவதாரமாக இருந்தாலும் கூட அவர் தன்னை அவதார புருஷராக விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடாது. தட் இஸ் த லோ குவாலிட்டி. அதுதான் கீழான ஏற்பு. எந்த இடத்துல நம்ம விளம்பரம் பண்றோமோ அதுதான் வந்து ஒரு மனிதன் வந்து எவ்வளவு உயர்வான ஸ்தானத்துல இருந்தாலும் அந்த மனிதன் வந்து தன்னைத்தானே வந்து உயர்வான ஸ்தானத்திற்கு எடுத்து செல்கின்றானோ அதுதான் இழிவான நிலை என்று நாம தெரிஞ்சுக்கணும். ஹி இஸ் நாட் பர்ஃபெக்ட் அப்படிங்கறத வந்து நாம அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். விளம்பரம் செய்யவே கூடாது. காலம் வரும்போது அதாவது நமக்காக யாராவது ஒரு உயர்வா இப்ப பிரபுபாதருடைய போட்டோஸ் அந்தந்த இடத்துல வைக்கிறது, தட் இஸ் நம்ம வந்து அவருடைய உண்மையான நிலையை அறிந்து நாம செய்யறது வேற. அவரே வந்து எல்லா இடத்துலயுமே எனக்கு கட் அவுட் போடு அப்படின்னா ஒரு அரசியல்வாதிக்கும் அவருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. காலம் வரும்பொழுது மக்கள் தானாகவே உண்மை உணர்ந்து கொள்வார்கள் இல்லையா. அவருடைய பிற்காலத்து இப்ப பிரபுபாதர் போய் எவ்வளவோ ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுது இல்லையா. ஆனாலும் வந்து அவருடைய புகழாரங்கள் இன்றைக்கு நம்ம பாடிட்டு இருக்கோம்னா அந்த அந்த புகழாரங்களுக்கு தகுதியானவர் அவர் இல்லையா. காலம் எப்பொழுதுமே வந்து பண்ணும். நாம் இருக்கும் காலத்துல அது நடைபெறணும்ன்ற அவசியமே கிடையாது. பிற்காலத்துல வந்து நிறையவே வந்து வரும். ரித்து மகாராஜா ஒரு எடுத்துக்காட்டான வைணவர் என்பதை வந்து நாம அவருடைய செயல்கள்ல இருந்து நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம் இல்லையா. அவர் என்ன மேலும் வந்து அதுக்கு மெருகூட்டுற மாதிரி இந்த 4 குமாரர்களை வந்து அவர் அழகா வந்து ரிசீவ் பண்ணி அவங்களுக்கான மரியாதைகளை கொடுத்து இருக்கைகளை கொடுத்து அமர செய்தார் இல்லையா. தட் இஸ் செல்ஃப் இஸ் a great thing. தெய்வீக அருளாளர் ஒருவரது இல்லத்திற்கு வருகை தந்தார். அவ்வில்லத்திற்குரியோன் முதலில் அவர் கால்களை கழுவி அந்நீரினை எடுத்து தன் தலை மீதும் தன் குடும்பத்தார் தலைகள் மீதும் தெளித்தல் வேண்டும். பிறகு பிருது மகாராஜாவும் இதனைத்தான் செய்தார். ஏனென்றால் அவர் சாதாரண மனிதர்களுக்கிடையே உதாரண ஆசானாக விளங்கியவர். அவர் தான் ஒரு எக்ஸாம்பிள், ரோல் மாடலா நம்ம படிச்சுட்டே வரும். சோ பதம் 6. हाडगासनहासीनान् स्वदिक्ष्णेष्व्य इव पावगान् श्रद्धा संयम्य संयुक्त प्रीत प्राह पवाक्रजान्. ஆடக ஆசேன பொன்னாலான சிம்மாசனத்தின் மீது ஆசீனான் அவர்கள் அமர்ந்த பொழுது ஸ்வ தீக்ஷணேஷு பலிபீடத்தின் மேல் இவ போல பாவகான் தீ ஸ்ரத்தா மரியாதை சம்யக அடக்கம் சம்யுக்த அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற பிரீத மகிழ்ந்தனர் பிராக சொன்னார் பவ சிவபெருமான் அக்ர ஜான் மூத்த சகோதரர்கள். 4 மாமுனிவர்களும் சிவபெருமானுக்கு மூத்தவர்கள் ஆதரினால் அவர்கள் தங்கள் ஆசனங்களில் அமர்ந்திருந்த தோற்றம் மானது பலிபீடத்தில் எரிகின்ற நெருப்பினை போன்று. ஏன்னா தங்கத்தாலான சிம்மாசனம் இல்லையா. அந்த சிம்மாசனத்தின் மீது அவர்களும் வந்து தங்க நிறத்துல இருந்தாங்க. அதனால தங்கத்தின் மீது இன்னொரு தங்கம் அமர்ந்த எப்படி இருக்கும், அப்படியே ஜொலிக்கும் இல்லையா. பிருது மகாராஜா அவர்களிடத்தில் கொண்டிருந்த உயர்ந்த மரியாதை மற்றும் மதிப்பின் காரணமாக மிகவும் அடக்கத்துடன் வந்து பேச தொடங்கினார். பொருளுரை.
குமாரர்கள் இங்கே சிவபெருமானின் மூத்த சகோதரர். இந்த கதை நமக்கு தெரியும், தேர்ட் கேண்டாலே படிச்சோம் இல்லையா? முதல்ல யாரை படைச்சார்? ஃபர்ஸ்ட் யார் வந்தது? ஆக்சுவலி பிரம்மர் யாரை படைத்தார்? நான்கு குமாரர்கள். ஏன்னா குழந்தைகளை உற்பத்தி செய்யாததுனால சிவபெருமான கோபத்துல சிவபெருமான படைச்சார். ஆமா இல்லையா? அதாவது முதல்ல படைக்கும் பொழுது பிரம்மர் வந்து தன்னுடைய ஆன்மீக ஆற்றலை கொண்டு மட்டுமே படைத்தார், வெறும் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. அவருக்கு படைக்கிறது எப்படின்னு தெரியாம இருந்தது அந்த காலகட்டத்துல. அப்படின்னா மந்திரங்களை வந்து அந்த வேத உபதேசம் எல்லாம் பெற்றிருந்தாலும் ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணும்போது அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய முழு ஆன்மீக, அங்க பௌதீகத்தை வச்சு படைக்கல, அவரு ஆன்மீக ஆற்றலை மட்டுமே கொண்டு படைச்சார். அதனால 4 பேர் வேணும். 4 திக்குகளுக்கு சென்று அவர் வந்து இந்த உலகத்துல வந்து உயிர் வாழிகளை வந்து படைக்கணும். இவர்களும் வந்து கிரகஸ்த ஆசிரமத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய குடும்பத்துல வந்து பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அப்படியே வந்து அந்த வம்ச விருத்தி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து 4 குமாரர்களை வந்து படைச்சார் இல்லையா? ஆனா அவர்களை படைத்த பிறகு இந்த 4 குமாரர்கள் வந்து என்ன சொல்றாங்க? மறுதளித்து விடுகிறார்கள். நாங்க பகவானை தான் சேவிப்போம், எங்களுக்கு கிரகஸ்த ஆசிரமம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு அவங்கள பிள்ளைகளாவே மாற்றி விடுகிறார் இல்லையா? 4 குமாரர்கள் பாத்தீங்கன்னா சின்ன பசங்க மாதிரிதான் தெரிவாங்க. கோபத்தினால் பிரம்மருடைய அஜ்ஞானம், அந்த அஜ்ஞானத்துடைய வெளிப்பாடுதான் இந்த 2 குருவங்களுக்கு மத்தியில இருந்து யாரு 11 ருத்திரர்கள் வந்து தோன்றுவது இல்லையா? ருத்திரர் என்பது அதுல ஒருத்தர் சிவபெருமான் இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது குமாரர்களுடைய இளைய சகோதரர் வந்து சிவபெருமான் அப்படிங்கிறது தான் இந்த பேராகிராஃப்ல வந்து பொருளுரையில வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பிரம்மதேவரிடம் 4 குமாரர்களும் தோன்றியவுடன் அவர்கள் மனம் முடித்து மக்கள் தொகையை பெருக்க வேண்டும் என்று யார் கேட்டுக்கொண்டது? பிரம்மர் கேட்டுக்கொள்கிறார். தந்தையின் வார்த்தையை அவர்கள் தட்டி விடுகிறார்கள். அதனால்தான் கோபம் வருது அவருக்கு. படைப்பின் ஆரம்பத்தில் மக்கள் தொகை மிக அதிக அளவில் தேவையாக இருந்தது. ஆகையால் பிரம்மதேவன் தன் மைந்தனை படைத்து அவர் மற்றொருவரை படைக்க வேண்டும் இல்லையா? அப்படி இருந்துதான் அந்த பிரஜாபதிகள் எல்லாமே படைச்சாங்க. இவ்வாறாக மக்கள் தொகையை அதிகரிக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். குமாரர்களிடமிருந்தும் அது போல வேண்டிய பொழுது அவர்கள் அதை மறுதளித்தனர். அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியாக இருந்து பகவானுக்கு தொண்டு செய்யவே அவர்கள் வந்து விருப்பம் கொண்டார்கள். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜில பிறந்தவங்க. அங்க ஆன்மீக ஆற்றலையே அவர் வந்து மைண்ட்ல வச்சுக்கல. படைக்கும் பொழுது வெறுமனே ஆன்மீகத்தை கொண்டு மட்டுமே படைத்தார். அதனால்தான் அவங்க அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் பியூராவே வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டிலே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படிப்பட்ட விதை போடுகின்றோமோ அந்த மாதிரிதான் வந்து நமக்கு செடியும் முளைக்கும் இல்லையா? சோ விதை ஒன்று விதைத்து வேறு ஒன்று நம்ம அறுவடை செய்ய கண்டிப்பா முடியாது. சோ அதை வந்து பிரம்மர் உணர்ந்திருக்கணும். ஆனா அவர் உணரல. அவருக்கு என்னன்னா தன்னுடைய பிள்ளைகள் தன் வார்த்தையை தட்டாமல் செயல்படுத்த வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பு. ஒரு தந்தையாக அவர் எதிர்பார்த்தார், அது தவறு கிடையாது. ஆனா இவர்கள் வந்து கண்டிப்பா செய்ய மாட்டோம்னு மறுத்து விடுகிறார்கள். சோ குமாரர்கள் நைஷ்டிக பிரம்மச்சாரி. அவர்கள் அப்படின்னா திருமணமே ஆகாம எப்பொழுதுமே பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிப்பவர்கள். அவர்கள் மனமுடிக்க மறுத்தவுடன் ஆத்திரத்தினால் பிரம்மதேவன் கண்கள் சிவந்து விடுகின்றன. அப்பொழுது அவர் கண்களிலிருந்து இருந்து சிவபெருமான் அல்லது ருத்திரன் என்பவர் தோன்றினார். இதை தொடர்ந்தே தமோ குணமானது ருத்திரன். சோ கோபம் என்பது அஜ்ஞானத்தினுடைய வெளிப்பாடு இல்லையா? அதனால தமோ குணத்திற்கு உரித்தானது கோபம் என்பது. கோபம் வரும்போது நாம் என்ன செயல்படுறோம் தெரியாது. அதனால அந்த தமோ குணத்திற்குரிய அதிபதியாக யாரு? சிவபெருமான் வந்து தோன்றுகிறார். சிவபெருமானுக்கு ஒரு சம்பிரதாயம் உண்டு இல்லையா? அந்த ருத்ர சம்பிரதாயம். அவர்களும் வைணவர்கள் தான் என்று இந்த இடத்துல விஷ்ணு சுவாமியின் தலைமையில பிரதுர்வாச்ச அஹோ ஆஷரிதம கிம்மே மங்களம் மங்களாயன யஷ்யவோ தர்ஷனம் ஹி ஆஷே துர்தர்ஷனானாம் சாயோகிபிஹி. ரித்து மன்னர் கூறினார், ஆஹோ ஓ பகவானே, ஆசிரிதம் முறை, கிம் என்ன, மே என்னால், மங்களம் மங்களம், மங்களாயன மங்கள வடிவானவர்களே, யஷ்ய எதனால், வா உங்கள், தரிசனம் ஈ நிச்சயம், ஆஷித் சாத்தியமானது, துர்தர்ஷனானாம் காண்பதற்கு அரியது, சா கூட, யோகி பிகி சக்தி பெற்ற யோகிகளினால். அவர்களுடைய தர்சனம் வந்து நல்ல தவ வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களால கூட அந்த தர்சனத்தை பெற முடியாது. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ரித்து மகாராஜா இந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறார். ரித்து மன்னர் கூறினார், எனது மரியாதைக்குரிய மாமுனிவர்களே, மங்களமே உருவெடுத்து வந்தவர்களே,
சக்திமிக்க யோகிகளின் பார்வைக்கு கூட நீங்கள் வந்து தென்படுவது கிடையாது. ஆனால் எனக்கு நீங்க தானாவே தேடி வந்திருக்கீங்க இல்லையா? உண்மையில் நீங்கள் மிகவும் அரிதாக காணப்படுபவர்கள் இல்லையா? துர்லபா, எந்தவித முயற்சியும் இன்றி இல்லையா, எந்த பிரயத்தனமே செய்யாம எனக்கு நீங்கள் காட்சியா தந்தமைக்கு நான் என்ன புண்ணியம் செய்தேனோ இல்லையா? ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த பாவத்தை நம்ம கொண்டு வரணும். ஆன்மீக நிறைய வாட்டி ரியலைசேஷன்ஸ் பண்ணும் பொழுது இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது நாமும் அதே மாதிரி வந்து அடுத்தவர்களுடைய நிலையை வைத்து ஆதாரமாக பேசுவதை விட நம்முடைய நிலையை வைத்து ஆதாரமாக பேச வேண்டும் என்ற பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா? உங்க எல்லாரும் கூட இந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூ ஷுட் டெவலப் தட். அப்படி அடுத்தவர்களுடைய குறை நிறைகளை வைத்து நம்மளுடைய நிலையை நம்ம ஜஸ்டிஃபைபிள் என்னைக்குமே பண்ணக்கூடாது. அது மிக தவறான ஒன்று. அடுத்தவர்களை வந்து அவங்க நல்ல குவாலிட்டிஸை வந்து நம்ம வந்து புகழணும். குட் குவாலிட்டிஸ் அடுத்தவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே குட் அண்ட் பேட் உண்டு இல்லையா? நல்ல சுபாவம் உண்டு, கெட்ட சுபாவம் நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஆனா அடுத்தவர்களின் நிறைகளை நாம கவனித்து இல்லையா, அதை மட்டுமே அவர்களை போற்றி புகழ்வது என்பது உயர்வான குணம் நமக்கு. அது நம்முடைய சுயநலத்திற்காக புகழக்கூடாது, அது தவறு. உண்மையிலேயே அவர்களுடைய உயர்வான குவாலிட்டிஸை உணர்ந்தறிந்து புகழாரங்கள் சூட்டினால் அதுவே வந்து அந்த மாதிரி நம்ம அடுத்தவங்களுடைய சொல்லும் பொழுது நம்ம கிட்ட என்ன மாதிரி குணம் வந்து வளரும்னாக்கா, அதாவது நம்ம அந்த இன்னொருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய பேட் குவாலிட்டிஸ் எல்லாம் ரெகக்னைஸ் பண்ணாம இருக்கக்கூடிய குவாலிட்டி நம்ம கிட்ட வரும். குற்றம் பார்ப்பதில் விருப்பமின்மை, அந்த குவாலிட்டி வந்து டெவலப் ஆகும். இதை நம்ம செய்யதான் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டிஸை நம்ம கொண்டு வர முடியும். ஓகே, ஸோ இதை நம்ம விட்டுறணும்னு நினைச்சிட்டு செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மீது தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். எதை அடையணுமோ அந்த மாதிரி குவாலிட்டிஸை வந்து நம்ம அடுத்தவங்க கிட்டயுமே நம்ம காண வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்து நம்ம செயல்படும் பொழுது கண்டிப்பா நம்ம கிட்டயுமே அந்த பக்குவம் வரும். அது இறைவன் கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா we are developing that quality இல்லையா? ஆன்மீக வாழ்க்கையின் வளர்ச்சியில் ஒருவனுக்கு அசாதாரணமான ஒன்று நேரிடுமானால் அது அஞ்ஞான சுக்ருதி அல்லது ஒருவனது அறிவு கெட்டாத மங்களமான செயலினால் அது நேரிட்டது என்று புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? இப்போ சடன்னா இன்னைக்கு ஜெயபதக சுவாமி மகாராஜ் வந்து பெங்களூர் வர, ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் இப்பதான் கிடைக்குது இல்லையா அப்படின்னு நினைச்சாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்? இப்ப நீங்க எல்லாம் சென்னையில கூட பாத்தீங்க இல்லையா? தட் இஸ் பிகாஸ் ஆஃப் அஞ்ஞான சுக்ருதி தான். ஒரு வைஷ்ணவா வந்து தரிசனம் பெறுறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அந்த பிராப்தத்தை பெறுவது என்பது அவ்வளவு சுலபமே கிடையாது. இப்ப நீங்க வரீங்கன்றதுக்காக இப்ப எத்தனை பேர் நீங்க எல்லாருமே கும்பகோணத்துல போய் பாத்தீங்க. கும்பகோணத்துக்கு வந்து பிளான்டு இருக்கிறதே நம்ம பிளான்ல தெரியவே தெரியாது இல்லையா? மல்லிகா மாதா அது தெரிஞ்சு அவங்க வந்து சொன்னது பிறகு எல்லாருமே வந்து கும்பகோணத்துல போய் தரிசனம் பண்ணவங்க நிறைய பேர் பண்ணிருக்கு. தட் இஸ் கால்ட் அஸ் அஞ்ஞான சுக்ருதி. எப்படியாவது போய் பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த முயற்சி என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அல்லது ஒருவனது அறிவுக்கு எட்டாத மங்களமான செயலினால் அது நேரிட்டது அப்படின்னா நம்ம என்ன சுக்ருதி பண்ணோன்னே தெரியாது. அதுதான் அறிவுக்கு எட்டாத இல்லையா மங்களமான செயல் என்பது. முழுமுதற் கடவுளையோ அல்லது அவரது உண்மையான பக்தனையோ நாம் காண நேரிட்டால் அது ஒன்றும் சாதாரண சம்பவம் அன்று. கரெக்டா சொல்லிட்டாங்க. அவ்வாறு நேர்ந்தால் ஒருவனின் முந்தைய நல்வினை பயனால் என்று ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இது பகவத்கீதை 7.28 ஸ்லோகத்துல சொல்றது. ஏஷாம் வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மானாம் தான் செய்த பாவ செயல்களின் பலன்களிலிருந்து ஒருவன் முற்றிலும் விடுபட்டு புண்ணியங்களை மட்டுமே அவன்கிட்ட இருக்கக்கூடிய நிலையில அவன் இருக்கும் பொழுது, அப்ப புண்ணிய பலன்கள் எப்படி அபிவிருத்தி ஆகும்னாக்கா அவன் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டின் மூலியமாக புண்ணியங்கள் என்பது ஏற்படும். ரிது மகாராஜாவின் வாழ்க்கை முழுவதுமே மங்கள செயல்களினால் நிரம்பப்பட்டிருந்தும் குமார்களின் தரிசனம் எனக்கு எப்படி கிடைத்தது என்று வியந்தார் இல்லையா? ஆனா உண்மையில அவர் வியக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தையே நல்முறையில் அரசாண்டு கருணை உள்ளம் கொண்டு இல்லையா, மேலும் வந்து உணவு பற்றாக்குறை இதெல்லாவற்றையுமே தீர்த்து வைத்து மக்களை அறப்பழக்கங்களை எடுத்து சென்ற அந்த ஒரு நற்குணமே வந்து போரும் அவருக்கு இந்த அஞ்ஞான சுக்கத்தி. அதனால்தான் பகவானே அவர் தேடிட்டு வந்தார். ஸ்வயம் பகவானே வந்த பிறகு குமாரர்கள் வருவதில் எந்த ஆச்சரியமுமே கிடையாது. இது பிருது மகாராஜன் அடக்கத்தினை அதை வந்து வெளிப்படுத்திக்கல பாரு. தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டி இல்லையா? அடக்கத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம நிறைய இருக்குன்ட்டு காட்டிக்க கூடாது. ஆனா நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப எப்படி இருக்கோம்?
சின்னதா இருந்தாலும் பெருசா காட்டிக்கக்கூடிய அந்த பந்தா நிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம் இல்லையா? ஆனா உண்மையிலே இங்க அடைய பெறுவதற்கு எதுவுமே கிடையாது. இறைய தொண்டு ஒன்றுதான் நமக்கு இருக்குது. அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். அவர் வாழ்க்கை முழுவதுமே புண்ணிய செயல்களால் நிரம்பியனாலே பகவான் விஷ்ணு அவரை பார்க்க வந்தார் இல்லையா? அதோடு குமாரர்களும் அவரை பார்க்க வருவார்கள் என்று அவர் தானே கணித்து கூறினார். ஹிம்தஷ்ய துர்லபதரம் இஹலோக பரத்ரச யஸ்ய விப்ரா பிரசீதந்தி சிவோ விஷ்ணு சசானுகா. விப்ரா என்றால் வேத சாஸ்திரங்களில் விற்பனராக இருப்பவர்கள். அவர்கள் பிராமணராக இருக்கலாம் அல்லது வைஷ்ணவர்களாகவும் இருக்கலாம். அதனாலதான் அந்த இடத்துல பிராமண வைஷ்ணவர் என்று சொல்லப்பட்டிருக்கான காரணம். இருவருமே they should know the வேத சாஸ்திரங்கள். அப்புறமா தான் நெக்ஸ்ட் லெவல் பிராமணர், அதுக்கப்புறம் வைஷ்ணவா நிலைக்கு போறது இல்லையா? சோ பேஸ் லெவல் வேத விற்பனராக இருக்கணும். கிம் என்ன தஷ்ய அவரது துர்லப தரம் கிடைத்தற்கு அரியது. இவ்வுலகில் லோகே உலகம் பரத்ர மரணத்திற்கு பின் சா அல்லது யஷ்ய எவருடைய விப்ர அதாவது அந்தணர்களும் வைணவர்கள் அப்படின்னா வேதங்களை அறிந்தவர்கள் என்று பொருள். ஓகே. பிரசீதந்தி மகிழ்வுருவர், சிவக எல்லா மங்களங்களும், விஷ்ணு மகாவிஷ்ணு சா அது போல சா அனுகக அதனுடன் செல்கிறது. அந்தணர்களும் வைணவர்களும் யாரை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றனரோ அவனுக்கு அரிதும் இம்மையிலும் மறுமையிலும் எதுவுமே கிடையாது. அரியது அவனுக்கு அரியது, அதாவது கிடைத்தற்கரியது எதுன்றது இந்த உலகத்திலையும் சரி அடுத்த பிறவியிலும் சரி எதுவுமே கிடையாது. ஸோ மேலும் அது மட்டும் இல்ல, அவன் அந்தணர்களும் வைணவர்களுக்கும் சூழ்ந்திருக்கும் மங்களம் நிறைந்த சிவபெருமான் அல்லது பகவான் மகாவிஷ்ணு போன்றவர்களின் அருளுக்கும் பாத்திரமாகின்றான். சோ ஒரு அந்தணன் வைணவனுடைய கருணை பெற்றாலே, அதாவது சிவா இஸ் த கிரேட்டஸ்ட் வைஷ்ணவா, அவருடைய கருணையும் அவன் பெறுகின்றான், மேலும் பகவானுடைய கருணையும் அவன் பெறுகின்றான். பொருளுரை: எல்லா மங்களங்களும் நிறைந்த பகவான் விஷ்ணுவின் தொண்டர்களே அந்தணர்களும் வைணவர்களும் என்று நமக்கு தெரியும் இல்லையா? பிரம்ம சமீதையில இல்லையா? பிரேமாஞ்சன இல்லையா? பிரேமை கொண்டு துரித பக்தி விலோச்சனேன, அதாவது பிரேமை என்னும் மையை எடுத்து கண்களுக்கு தீட்டினால் அதை கொண்டு நாம இறைவனை பக்தி கொள்ள வேண்டும். அப்படின்னா அந்த பாவத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. பிரேமையான அந்த பாவத்தை கொண்டு இறைவனிடத்துல நாம தொண்டாற்ற வேண்டும். தந்த சதைவ ஹிருதயேஷு விலோகி என்று ஹிருதயத்துல நம்ம நிறுத்தினாதான் அது பாவத்துல வரும் இல்லையா? எம் ஷாம சுந்தரம் அச்சிந்திய குணஸ்வரூபம். ஷாம சுந்தரம் யாரா சொல்றது? கிருஷ்ணரை தான் சொல்றது. அச்சிந்தியா இல்லையா? அச்சிந்தியா அப்படின்னாக்கா அளவிட முடியாத இல்லையா? சோ நம்மளால மெஷர் பண்ணவே முடியாது இல்லையா? சோ குணஸ்வரூபம். சோ அப்படிப்பட்ட குணத்தை கொண்டு கோவிந்த மாதி புருஷம் தமகம் பஜாமி. சோ கோவிந்தரை அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நாம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம கொண்டு வரணும் இல்லையா? எப்படி நம்ம இறைவனை நோக்கணும்ன்றது இந்த பதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. முழுமுதல் கடவுளான கோவிந்தன் மீது பக்தர்கள் கொண்ட அளவுக்கு அதிகமான அன்பின் அடையாளமாகவே பகவான் எப்பொழுதுமே என்ன பண்றார்? அவர்கள் தம் பகவானை எப்பொழுதுமே அவங்க மனங்கள்ல சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா they can feel that அவங்களுக்கு இறைவன் இங்க இருக்கார், அவர் நமக்கு பரிபாலிச்சுட்டு இருக்கார், நம்மள வழி நடத்தின்னு இருக்கார் அப்படிங்கறத உண்மையிலேயே அந்த பரமாத்மா நிலையை அவங்களால காண முடியும். அதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அவங்க மனசுல சுமந்துட்டு இருக்காங்கன்னா அது பாரம் கிடையாது, இட் இஸ் த ஃபீலிங் இல்லையா? அதுதான் உணர்ந்தறிதல். அப்படிப்பட்ட உணர்ந்தறிதல் இறைவன் இங்க அமர்ந்திருக்கின்றார் அப்படிங்கறத தன்னை உணர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்கள் புரிய ஆரம்பிக்கும். ஆனால் அந்தணர்கள் வைணவர்கள் மட்டுமே அவர் தம்மை மறந்தலை இந்த ஸ்பெல்லிங் எதுவும் ப்ராப்ளம், எப்பொழுதும் உண்மையில் பார்க்கவும் உணரவும் செய்கிறார்கள். மறக்காம இருந்தாதான் அதை உணரவும் பார்க்கவும் செய்ய முடியும். சோ ஆகையினால் தான் அந்தணர்களும் வைணவர்களும் பகவானின் வாகனங்களாக இருக்கின்றனர் இல்லையா? ஸ்ரீசுக்திகள் ஆழ்வார்கள் எல்லாமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? அவர்கள் எல்லாம் சுயமாக கண்டெடுக்கப்பட்டவர்கள் இல்லையா? ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கண்டெடுக்கப்பட்டால் இல்லையா? பெரியாழ்வார், பேயாழ்வார் எல்லாருமே அப்படிதான். சோ கண்டெடுக்கப்பட்டவர்கள் தான். யாருமே இன்னாருக்குதான் பிறந்தவங்கன்றதெல்லாம் நம்ம எங்கேயுமே கேள்விப்படல. சோ அதெல்லாம் இறைவனுடைய ஸ்ரீசுக்திகள் எல்லாமே அவதரிச்சாங்க. எதற்காக அவதரித்தார்கள்? எப்பொழுதெல்லாம் இந்த அறப்பழக்கங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சு இல்லையா?
ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இறைவன் என்ன பண்றார், அவருடைய பிரதிநிதிகளை இந்த இடத்துல அனுப்பி வைக்கிறார், இல்ல அவரே ஸ்வயம் வரார். அது டிபெண்ட்ஸ் இல்லையா. அவர் அந்த லீலை வந்து அவர் எப்படி நடத்திட்டு போகணும்னு பகவான் நிர்ணயிக்கிறாரோ அதற்கேற்றவாறு அந்த லீலைகள் வந்து நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். ஆழ்வார்கள் எல்லாமே அவ்வாறே வந்தவர்கள். நீங்க 4000 திவ்ய பிரபந்தம் நீங்க நிறைய பேர் வாசிக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும். சோ அந்த அந்த பாசுரங்கள் எல்லாம் நீங்க வாசிக்கும் பொழுது மெய்மறந்த ஒரு நிலை நமக்கு கண்டிப்பா, ஏன்னா தமிழ்லே இருக்கிறதுனால இன்னும் நமக்கு அந்த ஈடுபாடு என்பது அதிகமாக இருக்கும். இப்ப இந்த சமஸ்கிருதத்துல வந்து அதை அர்த்தம் பண்ணிட்டு படிக்கும் பொழுது நமக்கு ஈடுபாடு வருது. ஆனா அதே டைரக்ட் தமிழ்ல போது அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கடினம் தான், அவ்வளவு ஈஸி கிடையாது. 4000 திவ்ய பிரபந்தம் ஸ்பஷ்டமா பாடுறது என்பது அவ்வளவு ஈஸி கிடையாது. தமிழே இருந்தாலும் அது ஒருத்தர் சொல்லி பிரிச்சு முதல்ல பிரிக்கிறதே கஷ்டம் மாதாஜி. பிரிச்சு தமிழா இருந்தாலுமே பிரிச்சு படிக்கணும். ஆமா, எப்படி பிரிக்கணும்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது இல்லையா. எந்த சந்தியில வந்து அது பிரிக்கணும், இல்லைன்னா அந்த வேர்டுனுடைய மீனிங்கே வந்து வேற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம 4000 திவ்ய பிரபந்தம் பாசுரங்கள் இதெல்லாமே நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா. வாகனங்களாக இப்போ கருடாழ்வார் வந்து வாகனமானார் இல்லையா. அவர்கள் எங்கே சென்றாலும் சிவபெருமானையோ விஷ்ணுவையோ அல்லது விஷ்ணுவின் அடியார்களையோ சுமந்தே செல்கின்றனர். 4 குமாரர்களும் அந்தணர்கள் ஆதலினால் அவர்கள் பிந்து மகாராஜாவின் மாலைக்கு வருகை தந்தனர். உண்மையில் அங்கே பகவான் விஷ்ணுவும் அவர் பக்தர்களும் கூடியிருந்தனர். இதன் முடிவு என்னவென்றால் அந்தணர்களும் வைணவர்களும் யாரிடம் மகிழ்ச்சி அடைகிறார்களோ அவர்களிடத்துல தேடி வந்துருவாங்க. பகவான் விஷ்ணுவும் வந்து மகிழ்ச்சி அடைவார். சோ இது ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் என்ன சொல்றாரு அவருடைய வியாக்கியானத்துல வந்து, ஆன்மீக குருவின் மீது பாடிய 8 பாதைகள், அதாவது நம்ம குரு அஷ்டகம் காலையில பாடுறோம் இல்லையா, யஷ்ய பிரசாதா பகவத் பிரசாதோ இல்லையா. குருவிடத்துல நமக்கு என்ன அதாவது குருவை நாம வந்து மகிழ்விக்கும் பொழுது அதே மாதிரி இறைவனை நாம மகிழ்வித்து விடுகின்றோம். அதனால டைரக்டா நம்ம இறைவனை மகிழ்விக்கணும்ன்ற அந்த பிரயத்தனம் தேவையே கிடையாது. சோ குரு என்ன நமக்கு கட்டளையிட்டு இருக்காரோ அதை நாம சிரம் மேற்கொண்டு செய்தாலே குரு மகிழ்வார். குரு மகிழ்ந்தால் அவருடைய மகிழ்ச்சியை கண்டு வந்து பகவானும் வந்து மகிழ்ச்சி உறுகிறார். திஸ் இஸ் ஹவு வி கேன் ப்ளீஸ் த குரு லார்ட். ஓகே. மேலும் வந்து குரு அதாவது அந்தணரும் வைணவருமான ஆன்மீக குருவை மகிழ்விப்பதன் மூலம் ஒருவன் முழுமுதற் கடவுளை மகிழ்விப்பவன் ஆகின்றான். அவ்வாறு முழுமுதற் கடவுள் மகிழ்ச்சி உற்றார் என்றால் அவன் இம்மையிலும் அப்படின்னா இந்த ஜென்மத்திலும் மறுமையிலும் அடுத்த பிறவி ஒன்று இருந்தாலும் கூட அடையக்கூடியது வேறு ஒன்றுமே கிடையாது. தட் இஸ் நத்திங் வில் பி இன்ட்ரெஸ்டட் இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு நிலை. அதுக்கு நமக்கு என்ன இருக்கணும், குருவிடத்துல பணிவு இருக்கணும், அடக்கத்தோட அவர்கிட்ட கேள்விகள் கேட்கணும், இதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். இதெல்லாம் ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஹரே கிருஷ்ணா. பஞ்சகல்பதாரூபியஷ கிருபா சிந்தோபியேவச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவரந்து की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे ராமா ராம ராமா ஹரே ஹரே. நான் இப்ப அப்லோட் பண்ணிடுறேன், நீங்க பாத்துக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாமம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய் மகாலட்சுமி மாதாஜி. மோஸ்ட்லி ரத யாத்திரைக்கு என்என்டி பிரபுஜி வரார். ஓகே. சோ நீங்க அங்க இருப்பீங்க, சேவிச்சுக்கோங்க. என்என்டி பிரபுஜி பெரம்பூர் இஸ்கானுக்கு தான் வரேன்னு சொல்லியிருக்காரு, நேற்று காலையில கிளாஸ்ல சொன்னார். அதனால யாருக்கெல்லாம் முடியறதோ அவங்க வந்து சேவிச்சுக்கோங்க.